ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சளி இருமலை போக்கக்கூடிய கஷாயம் எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கஷாயத்துக்கு தேவையான பொருட்கள்: ஒரு சின்ன வெத்தலை, 5-6 துளசி இலை, கொஞ்சோண்டு கண்டந்திப்பிலி, 5 பூண்டு பல், 1 ஸ்பூன் ஓமம், மஞ்சப்பொடி 1/4 ஸ்பூன், 1/2 ஸ்பூன் மிளகு, பனங்கல்கண்டு. வாங்க கஷாயம் போடுறதை பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த கண்டந்திப்பிலியும் மிளகையும் இடித்து எடுத்துக்கலாம். ஓமத்தை வறுத்து எடுத்துக்கலாம். இந்த பூண்டையும் இடித்து எடுத்துக்கலாம். இப்போது அடுப்பில் வாணலி வச்சுட்டேன். அதில் 2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். தண்ணி சூடாகிடுது. இப்போ நம்ம அதில் இடித்த மிளகை போட்டுக்கலாம். மிளகும் கண்டந்திப்பிலி இடித்து போட்டிருக்கேன். மஞ்சப்பொடியை போடுறேன். பூண்டு, துளசி இலை, இந்த வெத்தலையும் போடுறேன். வறுத்த ஓமத்தை போடுறேன். இப்போ இதை நல்லா கொதிக்க விடணும். 2 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். 1/2 டம்ளர் வர அளவுக்கு நல்லா சுண்ட வைக்கணும். தண்ணியை நல்லா கொதிக்கட்டும். ஓம தண்ணி கஷாயம் கொதித்து சுண்டிக்கிட்டு இருக்கு. இந்த கஷாயம் உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ மழை சீசன், பனி சீசனாக இருக்கிறதுனால இந்த கஷாயத்தை போட்டு குடிங்க. குழந்தைகளுக்கும் கொடுங்க. சளி ஜுரம்லாம் குறையும். பாருங்கள், நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம பனங்கற்கண்டு போடலாம். குழந்தைங்களுக்கு கொஞ்சம் திதிப்பு அதிகமாகவே போட்டு கொடுங்க. அப்போ தான் கஷாயத்தை குடிக்குங்க. நான் 3 ஸ்பூன் பனங்கல்கண்டு போட்டிருக்கேன். இப்போ நல்லா கொதிக்கட்டும். உங்களுக்கு எவ்வளோ திதிப்பு தேவையோ நீங்கள் அவ்வளோ பனங்கல்கண்டு போட்டுக்கலாம். நல்லா சுண்டி வந்துடுச்சு. கஷாயம் சுண்டிடுத்து இந்த வேறு பாத்திரத்தில் வடிகட்டிக்கலாம். கஷாயத்தை வடிகட்டி எடுத்து வச்சுட்டேன். இந்த கஷாயம் உடம்புக்கு நல்லது. சளி, இரும்பல், கை கால் வலி எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்கள் குழந்தைங்களுக்கும் கொடுங்க. வீடியோவை பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.